நீங்க போடுங்க நான் காலால இருக்கேன் இந்த மாதிரி கரெக்ட் take a video man yeah video only video mode only video mode yeah hey come near na why you yeah ஏன் சொல்லல யாரு வீடியோ what Rajesh வாயிலெல்லாம் ஓடுவாங்க என்ன நீங்க வாய்க்குள்ள சட்டல போடுறது அப்புறம் எங்கடா போடுறது வாயில போடாத சத்தம் ஒரு நிமிஷம் ரெடி ஆயிட்டு வராரு மூஞ்சிலே அடிச்சிட்டு ரைட் வச்சு வலிக்குது யாரு ஏய் நல்லா ஜிப்பெல்லாம்